தமிழ். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா பீஸா செய்ய போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். பீஸாக்கு தேவையான பொருட்களை பார்க்கலாங்க. மைதா மாவு 1 கப்பு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் சோடா உப்புங்க. அதுக்கப்புறம் பேக்கிங் பவுடருங்க. அதுக்கப்புறம் சர்க்கரைங்க. அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு சால்ட்டுங்க. அதுக்கப்புறம் 2 பெரிய வெங்காயங்க. அதுக்கப்புறம் 3 தக்காளிங்க. அதுக்கப்புறம் 1 குடமிளகா. அதுக்கப்புறம் 1 கேரட், 1 பூண்டுங்க, ஒரு 5-6 பூண்டுங்க. அதுக்கப்புறம் இஞ்சிங்க. அதுக்கப்புறம் எண்ணெய்ங்க, சாஸ். அதுக்கப்புறம் கரம் மசாலா, சில்லி பவுடர். அதுக்கப்புறம் சீஸ், அமுல் சீஸ் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பெப்பருங்க, பெப்பர். அதுக்கப்புறம் சீரகம். வாங்க இப்போ ரெடி பண்ணலாம். விஷயங்க, உங்களுக்கு மைதா மாவு உங்கள் வீட்டில் இல்லைன்னா கோதுமை மாவு கூட எடுத்துக்கலாங்க. இது வந்து ஆப்ஷனல் தாங்க. அதுக்கப்புறம் 1 கப் மைதா மாவுக்கு 1/4 டீஸ்பூன் சோடா உப்புங்க. அதுக்கப்புறம் பேக்கிங் பவுடர் வந்து 1 டீஸ்பூனுங்க. சர்க்கரை வந்து 1 டீஸ்பூனுங்க. உப்பு வந்து தேவை ஏற்புங்க. வாங்க இப்போ செய்ய போகலாம். 1/4 கப் எடுத்துக்கோங்க. இந்த மைதா மாவு ஆட் பண்ணிக்கலாங்க. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சது சர்க்கரை எல்லாமே ஆட் பண்ணிக்கலாங்க இதில். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு மைதா மாவு, உப்பு, சர்க்கரை, சோடா மாவு எல்லாம் ஆட் பண்ணி வச்சுங்க. அதுக்கப்புறம் தயிர் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு இப்போ கலக்கலாங்க நல்லா. தயிர் ஊற்றி கலக்கி வச்சுங்க. நம்ம இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. கொஞ்சம் இந்த மாதிரி. இப்போ வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணியாச்சுன்னா இப்போ நல்லா கலக்குங்க. தக்காளி கொஞ்சம் கட் பண்ணிக்கலாங்க. கட் பண்ணியாச்சுங்க. இப்போ நம்ம வந்து தண்ணியில் இது வேக வைக்கலாங்க. பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி தக்காளி ஆட் பண்ணி இந்த மாதிரி ஒரு 5 நிமிஷம் வேக வைங்க. இப்போ மூடி வச்சிடலாங்க. பாத்திரத்தில் அடுப்பு பற்ற வச்சு ஸ்லிமில் வச்சுங்க. 1 டம்ளர் தண்ணி ஊற்றுங்க. அதுக்கப்புறம் வெங்காயம், பூண்டு, இஞ்சி ஆட் பண்ணிக்கலாங்க. கொஞ்ச நேரம் வேகட்டுங்க, 5 நிமிஷம். கொஞ்சம் சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ என்ன வச்சுங்க, கொஞ்ச நேரம் ஊறட்டுங்க. மூடி வச்சுக்கலாம். ஒரு 10 நிமிஷம், அரை மணி நேரம் ஊறட்டுங்க. இந்த மாதிரி தோல் எடுத்து வச்சுக்கோங்க. உரிச்சாச்சுங்க. இப்போ வந்து நம்ம இதில் இந்த வெங்காயம் வெந்ததில் இதில் தக்காளி ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா கலக்குங்க. வெந்ததுக்கப்புறம் மிக்சியில் அரைச்சிக்கலாங்க. கூட வரமிளகா ஒன்று ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி, பூண்டு, வரமிளகா எல்லாம் வெந்துருச்சுங்க. இப்போ வந்து நம்ம மிக்சியில் ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணியாச்சுன்னா இப்போ வந்து நம்ம அரைச்சிட்டு வந்துடலாங்க. அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. நம்ம இப்போ இதில் ஊற்றிக்கலாங்க. நம்ம அடுப்பத்தை வச்சிடலாங்க. இப்போ வந்து சர்க்கரை, உப்பு, பெப்பர், கரம் மசாலா, மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா இந்த மாதிரி கலக்கி விடுங்க.
நல்லா வேகட்டுங்க. நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம வந்து கொஞ்சோண்டு சாஸ் ஊற்றிக்கலாங்க. நம்ம அடுப்பு பற்ற வச்சுக்கலாங்க. கொஞ்ச நேரம் ஹீட் ஆகட்டுங்க. மூடி வச்சுருங்க. பாருங்க இப்படி வெந்திருக்கணுங்க. நல்லா சாஸ் ரெடி ஆயிடுச்சுங்க. ஒரு பிளேட் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சோண்டு எண்ணெய் போட்டு இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கோங்க. பண்ணிவிட்டு போட்டு ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம ஊற வச்ச மாவை இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. எண்ணெயில் இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து ஸ்போக்ஸ் எடுத்து இந்த மாதிரி குத்தி விடுங்க. இப்படி ஸ்போக்ஸில் குத்திட்டோங்க. இப்போ வந்து நம்ம இந்த சாஸை எடுத்து இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. சாஸை ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுங்க. இப்போ வந்து நம்ம அடுத்து வச்ச வெங்காயம் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாங்க. கேரட் இந்த மாதிரி டிசைனாக வச்சுருங்க. அதுக்கப்புறம் குடமிளகா இதில் டிசைன் பண்ணி வச்சுக்கோங்க. கார்ன் வச்சுக்கலாம், சிக்கன் வச்சுக்கலாம், நிறையா உங்களுக்கு பிடிச்சது வச்சுக்கலாங்க இதில். இப்போ வந்து நம்ம இதில் சூடாயிடுச்சுங்க. இந்த வடைச்சட்டி ஹீட் ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து இது வச்சிடலாங்க. 20 நிமிஷம் வச்சுருங்க. நிமிஷம் ஆயிடுச்சுங்க. வாங்க இப்போ திறந்து பார்க்கலாங்க. வாவ், சூப்பராக இருக்குங்க. இப்போ வெந்தாச்சுங்க. நம்ம இப்போ சில்லி ஃப்ளக்ஸ் ஆட் பண்ணிக்கலாங்க. சில்லி ஃப்ளக்ஸ் இப்போ நம்ம பெப்பர் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ வாங்க பீஸ் பண்ணலாம். நம்ம பாலாடையை சேர்த்திடலாங்க. நாம் இப்போ பீஸா கட்டரில் கட் பண்ணலாங்க. கட் பண்ணி வச்சுங்க. வாங்க இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். சூடாக இருக்குங்க ரொம்ப. சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.